Hi friends, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டெக் அப்டேட்ஸ். இன்னைக்கு 392வது வீடியோ. இன்னைக்கு வீடியோல நிறையவே அப்டேட்ஸ் இருக்கு. ரெட்மில இருந்து ஒரு கேமிங் மொபைல் வரப்போகுது அப்படின்னு பார்த்துருந்தோம். இதனோட ஸ்பெக்ஸ் அது போக போகோலேருந்து கொடுத்துருக்கிற ஒரு செமையான புது ஆஃபர், ரியல்மிலேருந்து வரப்போகிற ஒரு புது மிட்ரேஞ்ச் மொபைல், அதை தாண்டி நிறைய மொபைல்ஸோட லான்ச் டேட் போல் நிறையவே அப்டேட்ஸ் இருக்குது. என்னென்ன அப்படின்றத வீடியோவில் பார்த்துடலாமாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்க்குறீங்க, பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பட்ஜெட் கேஜெட் தமிழ். நான் யாசர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட், ரியல்மிலேருந்து ஒரு மொபைல் இப்போ 10 சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கு. இந்த மொபைலோட மாடல் நம்பர் RMX 3142 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 10 சர்டிஃபிகேஷன் மூலமா இந்த மொபைல் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியுது. அது போக ஒரு சில ஸ்பெக்ஸ் தெரிய வந்திருக்கு. இந்த மொபைலில் 6.43 இன்ச்சஸ்க்கான OLED டிஸ்பிளே இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இதில் சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோ பேக்கில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோ இல்லை, இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட இந்த மொபைலை கொண்டு வராங்க. கூடவே 4500 mAh பேட்டரியோட இங்கே ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் என்ன இருக்கும் அப்படின்னு தெரியல. இந்த மாதிரியான பேட்டரியோட இந்த மொபைல் வரப்போகுது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு மிட் ரேஞ்ச் மொபைல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு 20,000 ரூபாய் பிரைஸ்க்குள்ள ஒரு நல்ல மொபைலை நம்ம ரியல்மிலேருந்து எதிர்பார்க்கலாம். எப்போ மாதிரி பண்ணாமல் ஏதாவது புதுசாக பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்த அப்டேட், ரெட்மிலேருந்து ஒரு கேமிங் மொபைல் வரப்போகுது அப்படின்னு கொஞ்சம் நாளாக பார்த்துட்டு இருக்கோம். இதனோட டீசரை இப்போ சைனால ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இதனோட ஃபர்ஸ்ட் லான்ச் சைனால தான் இருக்க போகுது. ஸோ ரெட்மியோட கேமிங் மொபைல் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு டீசர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அது கூடவே நமக்கு இந்த மொபைலில் என்ன ஸ்பெக்ஸோட வரும் அப்படின்ற லீக்ஸ் கிடைச்சிருக்கு. இங்க ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சது Dimensity 1200 அப்படின்ற ப்ராசரோட இருக்கும். அதை மட்டும் பார்த்துருந்தோம். அது போக இங்க வரப்போகுது 144 Hz ரிஃப்ரெஷ் ரேட் உள்ள AMOLED டிஸ்பிளேயோட இந்த மொபைல் வருமாம். அதே மாதிரி மேலே அந்த கேமிங் மொபைல்ஸ்ல பார்க்குற மாதிரியான பட்டன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடவே 5000 mAh பேட்டரி, 67 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்க போகுது. ஸோ கேமிங் மொபைல் அப்படின்றனால ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டையும் அதிகப்படுத்திருக்காங்க. இதனோட பிரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 25,000 ரூபாய் பிரைஸ் ரேஞ்சுக்கு உள்ளதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இங்க கேமிங் மொபைல் அப்படின்றனால MediaTek 1200 ப்ராசரோட வரதுனாலையும் கண்டிப்பா இந்த மொபைலோட எதிர்பார்ப்பு வேற லெவலா இருக்கும். ஸோ ரொம்பவே நல்ல மொபைல் ஒன்று ரெட்மிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மொபைல் இந்தியாவுக்கு வரும்போது போகோ பிராண்டு கீழே போகோவோட கேமிங் மொபைலா வரும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ லீக்ஸ் இருக்கு. அடுத்த அப்டேட், போகோலேருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போகோ X3 Pro அப்படின்ற ஒரு மொபைலை லான்ச் பண்ணாங்க. அது கூட ஒரு விஷயத்த சொன்னாங்க, போகோ F1 யூசர்ஸ் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் காத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அந்த குட் நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட போகோவோட F1 இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்சில் வாங்கினீங்கன்னா 7,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மொபைலுக்கு உங்களுக்கு 7,000 ரூபாய் கம்மி பண்ணிப்பாங்க. அது போக பேங்க் ஆஃபர் 1000 ரூபாய் கம்மியாகுமாம். இங்கே 8,000 ரூபாய் போக உங்களால் இந்த மொபைலை 10,999 ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி போக தரப்புலேருந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எனக்கு இது நல்ல ஆஃபர்னு சொல்ல முடியல, நல்லா இல்லாத ஆஃபர்னு சொல்ல முடியல. இங்கே 11,000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மொபைல் செம ஒர்த்துடா, தைரியமாக வாங்கலாம் அப்படின்னு தோணுது. ஆனால் ஒரு மொபைலை எக்ஸ்சேஞ்சில் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மொபைல் சுத்தமாக டேமேஜ் ஆயிருக்கக்கூடாது, அந்த மொபைலோட பாக்ஸ் வேணும், எல்லாமே வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கு. மொபைல் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கணும், நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால மொபைலை எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். அப்படி இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா கஷ்டம் தான். ஸோ வெளியே வித்தாலுமே இப்போ இந்த போகோவோட F1 யூசர்ஸ் வச்சிருக்கிற மொபைல் மிஞ்சி போனால் 7,000-8,000 ரூபாய்க்குள்ள தான் போகும். அப்படி இருக்கும்போது அதே ஆஃபர் அவங்களும் தரது கொஞ்சம் நல்ல டீல் மாதிரி தான் இருக்கு. அடுத்த அப்டேட், MIலேருந்து ஒரு சில லான்ச் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது MIயோட Mi 11 Ultra இந்த மொபைலோட லான்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வர 23ஆம் தேதி இந்த மொபைலை லான்ச் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது போக இது கூட வரப்போற மொபைல் MIயோட Mi 11X, இது ரெட்மியோட K40 Pro Plus இந்த மொபைலை தான் ரீபிராண்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ Mi 11X அப்படின்ற நேம்ல ரெட்மியோட K40 Pro Plus கொண்டு வர போறாங்க. ஸோ இது Snapdragon 888 ப்ராசரோட கொஞ்சம் கம்மி பிரைஸ்ல நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த 4 ப்ராடக்ட்ஸையும் வர 23ஆம் தேதி லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு MIலேருந்து ரொம்ப சீக்கிரமா இந்தியாவில் லான்ச் பண்ண ஒரு லான்ச் ஈவெண்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில நாளைக்கு முன்னாடி தான் Mi 11 Ultraலாம் லான்ச் பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது Mi 11 லான்ச் ஈவெண்ட்ல இதெல்லாம் கொண்டு வரது ரொம்பவே பெரிய விஷயம் தான். அடுத்து ஓப்போவோட Oppo F19 இதனோட லான்ச் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வர ஏப்ரல் 6ஆம் தேதி லான்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல இது வரைக்கும் அவங்க கன்ஃபார்ம் பண்ண டீடைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல Full HD Plusல ஒரு AMOLED டிஸ்பிளே இருக்க போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட தான் வரும். அது போக 5000 mAh பேட்டரி, 33 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
இதை தாண்டி இதனோட தெளிவான ஸ்பெக்ஸ் எதுவுமே இல்லை. தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதிகபட்சமாக இது ஸ்னாப்டிராகனோட 720G அப்படின்ற ப்ராசரோட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தும் ஒரு லான்ச் ஈவெண்ட் தான். ஆமா, சாம்சங்லேருந்து சாம்சங் F12 அது போக சாம்சங் F02 இந்த ரெண்டு மொபைலோட லான்ச்சையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் வர 5ஆம் தேதி இந்தியாவில் லான்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல இந்த சாம்சங்கோட F12 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு 98 ரிஃப்ரெஷ் ரேட் உள்ள HD+ டிஸ்பிளேயோட ஸ்னாப்டிராகன் 450 அப்படின்ற ப்ராசரோட 48 எம்பிக்கான கேமரா செட்டப்போட வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ F12 அப்படின்றது இங்க கேமராவை பெஸ்ட்டாக கொண்டு வராங்க. அதை தாண்டி சொல்றதுக்கு பெருசா இல்லை. இருந்தாலுமே இவங்க பிரைசிங் ரொம்பவே முக்கியம். ஒரு நல்ல பிரைசிங் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா சாம்சங் இருந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மொபைலா இருக்கும். F சீரிஸ் எப்பவுமே நல்லா தான் பிரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து ரியல்மியோட லான்ச் இவெண்ட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. வர 8ஆம் தேதி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுல ரியல்மியோட C20, C21, C25 இந்த 3 மொபைலும் லான்ச் ஆகுது. அடுத்த அப்டேட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே லைக்கை தட்டி விட்டு கண்டினியூ பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்தது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியம். அடுத்த அப்டேட் ரெட்மிலேருந்து. இப்போ ரெட்மிலேருந்து அவங்களோட ரெட்மி நோட் 10 சீரிஸ் இந்த மொபைல் எந்த அளவுக்கு சேல் கொடுத்துருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க யார்கிட்ட போய் இந்த சேலை பண்ணாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா இங்கே ஃபிளாஷ் சேலில் தான் இந்த மொபைல் போயிட்டு இருக்கு. நிறைய நண்பர்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடியல அப்படின்றத மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வாங்கியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மொபைல் 2 வாரத்தில் 5 கோடி ரூபாய்க்கு சேல் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸ்க்கு அவங்க சேல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஹையர் அண்ட் வேரியண்ட்டை சேல் பண்ணியிருந்தாங்கன்னா 2,27,000 யூனிட்ஸை சேல் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை லோயர் அண்ட் வேரியண்ட்டை அதிகமாக சேல் பண்ணியிருந்தாங்கன்னா 4,16,000 யூனிட்ஸை சேல் பண்ணியிருக்கணும். இங்கே 4,16,000 யூனிட்ஸ் அவங்க சேல் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாரம் குறைஞ்சது ஒரு 2 லட்சம் யூனிட்டாவது இருக்கும். ஸோ 2 லட்சம் யூனிட் அப்படின்னா இப்படி சொடக்கு போடுற நேரத்தில் காலியார அந்த மொபைலை நாங்கள் இத்தனை செகண்டில் 2 லட்சம் மொபைல் சேல் பண்ணிட்டோம் அப்படின்னு எப்படி அவங்க சொல்லாமல் இருந்தாங்க அப்படின்றதே புரியலை. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன கணக்கில் இவங்க இந்த கணக்கை கொடுக்குறாங்கன்னு புரியலை. இன்னொரு விஷயம் அவங்க ஹையர் அண்ட் வேரியண்ட்டை மட்டும் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ லோயர் அண்ட் வேரியண்ட்டை வேற ஆரம்பத்தில் கொண்டு வராமல் கடுப்ப கலப்பினாங்க. ஸோ இங்கே அந்த 500 கோடி ரூபாய் சேலை யார்கிட்ட போய் பண்ணாங்க அப்படின்றது மட்டும் தான் என்னோட கேள்வியாக இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா புரியல. அவ்வளோதான் இன்னைக்கான அப்டேட்ஸ் பிடிச்சிருந்ததா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிக்கலையா, என்ன பிடிக்கல, என்ன மாற்றணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் ரீப்ளை பண்ண முடியாட்டியும் உங்களோட கமெண்ட் வாசிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ கண்டிப்பா என்னால் முடிகிற டைம்ல நான் ரீப்ளை பண்ண ட்ரை பண்ணுவேன். இந்த வீடியோவோட தான் இது மாதிரி இல்லை, இதை விட பெஸ்டான வேற நல்ல வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையா வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.